வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போவது ஸ்டாட்டிக் கால்குலேஷன் பார்ட் 4 பார்ட் 2. மற்ற பார்ட்டுகளின் லிங்குகள் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. போன வீடியோவில் எவ்வாறு சாப்ட்ராங்கை பயன்படுத்தி ஐசோமெட்ரிக் போடுவது என்பதை பார்த்தோம். இன்று ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் எவ்வாறு ப்ரெஷர் லாஸ் கணக்கிடுவது என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபிட்டிங் எடுத்துக்கொள்வோம். அதாவது டக்ட் 250/200 80 மீட்டர் லென்த் உள்ள டக்ட்டுக்கு எவ்வாறு ப்ரெஷர் லாஸ் கணக்கிடுவது என்பதை பார்க்கலாம். இந்த டக்ட்டுக்கு கணக்கிடுவோம். ஃபஸ்ட்டு 18 மீட்டர். இந்த ஃபேனுடைய ஏர் ஃப்ளோ குவான்டிட்டி 0.156 cms. இது பிரைமரி செலெக்ஷன் தான். 315 கால்குலேஷனுக்காக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த கால்குலேஷன் போட்டதுக்கப்புறம் அதோடைய ப்ரெஷர் லாஸை பயன்படுத்தி ஃபேனுடைய டயா கால்குலேட் பண்ணணும். ஸ்ட்ரெயிட் டக்ட் 18 மீட்டர் ஸ்ட்ரெயிட் டக்ட்டுக்கு ப்ரெஷர் லாஸ் இந்த ஃபார்முலா பயன்படுத்தி தான் பார்க்கணும். 250/200 டெல்டா பி. இதுதான் ஃபார்முலா. டெல்டா பி இஸ் ஈக்குவல் டு ஃப்ரிக்ஷன் ஃபேக்டர் டைம்ஸ் length, ductuடைய length and 1000 and hydraulic diameter times velocity pressure. Friction loss, okay, velocity pressure இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம பார்க்கலாம். PVயோட ஃபார்முலா வெலாசிட்டி PVன்னு கால் பண்ணலாம் ஆர் VPன்னு கால் பண்ணலாம். PV is equal to rho V²/2. ரோங்கிறது ஏருடைய டென்சிட்டி 1.204 kg/m3. இதுதான் ஏருடைய டென்சிட்டி. இதை நம்ம இங்கே அப்ளை பண்ணும்போது இந்த வேல்யூ கிடைக்குது. இதுதான் நம்ம இங்கே பயன்படுத்தியிருக்கோம். இந்த வேல்யூ கிடைக்குது. இந்த வேல்யூவை தான் இங்கே பயன்படுத்தியிருக்கோம். 0.602 டைம்ஸ் V². இதோடைய வெலாசிட்டி டக்டுடைய கிராஸ் செக்ஷன் ஏரியாவை பேஸ் பண்ணி அதோடைய வெலாசிட்டி கண்டுபிடிக்கணும். வெலாசிட்டியுடைய ஃபார்முலா இதுதான். V is equal to Q/E. Vங்கிறது வெலாசிட்டி, Q ஏர் ஃப்ளோ குவான்டிட்டி 0.156 cms. டக்ட் சைஸ் கிராஸ் செக்ஷன் ஏரியா. ஸோ 0.25 டைம்ஸ் 0.2 மீட்டரில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இங்கே எம்எம்மில் சொன்னோம். 250/200ங்கிறது எம்எம். இது எம்எம்மில் இருக்குது. இங்கே மீட்டரில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இதில் அப்ளை பண்ணும்போது இதோடைய வெலாசிட்டி V is equal to 3.12 m/s. இந்த வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணும்போது விபியுடைய வேல்யூ VP is equal to, அதாவது வெலாசிட்டி ப்ரெஷர் VP is equal to 5.86 பாஸ்கல். இந்த யூனிட் வந்து பாஸ்கல்னு சொல்கிறோம். அடுத்து ஹைட்ராலிக் டயாமீட்டர் பார்க்கணும். ஹைட்ராலிக் டயாமீட்டர் உடைய ஃபார்முலா இதுதான். TH 4 டைம்ஸ் ஏரியா கிராஸ் செக்ஷன் ஏரியா 250/200. Okay, 250/200 ஏரியாவுடைய ஃபார்முலா A சைடு பை சைடு 250/200. இது பெரிமீட்டர், கிராக் செக்ஷன் ஆஃப் பெரிமீட்டர். அதோட இதோடைய 4 கூட்டுத்தொகை இப்படி இருக்கும். இந்த 4 கூட்டுத்தொகை தான் பெரிமீட்டர். 250 + 250 + 250 + 250 + 200 + 200. இங்கே வேல்யூவில் இதை அப்ளை பண்ணும்போது அதோடைய ஹைட்ராலிக் டயாமீட்டர் TH is equal to
இந்த வேல்யூ கிடைக்குது. அதுக்கடுத்து ஃப்ரிக்ஷன் ஃபேக்டர் நம்ம பார்க்கணும். ஃப்ரிக்ஷன் ஃபேக்டருக்கு அதோடைய ஃபார்முலா இது அதனுடைய இந்த ரெஃபரன்ஸ் புக்ஸை தான் நம்ம இந்த ரெஃபரன்ஸ் புக்ஸில் இருந்து தான் அந்த ஃபார்முலாஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஸ்மக்னா, அஸ்ரே, இந்த புக்ஸில் இருந்து தான் இந்த ஃபார்முலாலாம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. இது ஃப்ரிக்ஷன் ஃபேக்டருக்கு ரெனால்ட்ஸ் நம்பர் பார்க்கணும். ரெனால்ட்ஸ் நம்பருங்கிறது ஏர் ஃப்ளோ டக்டில் ஃப்ளூயண்டாக இருக்கா, டர்புலண்டாக இருக்கா, இல்லை லேமினார் ஃப்ளோவாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் இந்த ரெனால்ட்ஸ் நம்பர் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெனால்ட்ஸ் நம்பருடைய ஃபார்முலா RE = 6.66.4. இதோடைய ஃபார்முலா தான் ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். DH வேல்யூ இங்கே அப்ளை பண்ணுறோம். வெலாசிட்டி இங்கே இருக்க 3.12 அப்ளை பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப ரெனால்ட்ஸ் நம்பர் இந்த வேல்யூ கிடைக்குது. ரெனால்ட்ஸ் நம்பர் இந்த வேல்யூ கிடைச்சிருக்கு. இது ஃப்ரிக்ஷன் ஃபேக்டருடைய ஃபார்முலா. இதோடைய அப்சர்வேஷன் இதாக இருக்குது. ஒவ்வொரு வேல்யூக்கும் இது எல்லாமே ஃபார்முலா. P = C கோஎஃபிஷியன்ட் டைம்ஸ் VP. ஃப்ரிக்ஷன் ஃபேக்டருக்குரிய ஃபார்முலா இதுதான். ஸோ இந்த ஃபார்முலா தான் நம்ம இங்கே பயன்படுத்தியிருக்கோம். இந்த ஃபார்முலாவில் நம்ம TH வேல்யூ தெரியும் ஆல்ரெடி. E வேல்யூங்கிறது டக்டுடைய E வேல்யூ. இது வந்து டக்டுடைய E வேல்யூ டக்டுடைய நார்மல் GA டக்டுக்கு 0.15 mm வரும். அதே இன்டர்னல்னால் 0.9, காங்கிரட் டக்னா 0.3 வரும். 3 வரும். அந்த வேல்யூவை நம்ம இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய ஃப்ரிக்ஷன் வேல்யூ 0.0237. இப்போ எல்லா வேல்யூவும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த வேல்யூவெலாம் நம்ம இங்கே அப்ளை பண்ணும்போது இது 1 மீட் டெல்டா P = 11.249 பாஸ்கல். இது 1 மீட்டருக்கு தான். 1 மீட் இது 18 மீட்டருக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 18 மீட்டருக்கு உள்ள வேல்யூ வந்து 11.249 பாஸ்கல். இப்போ டக்ட்டுக்கு ஸ்ட்ரெயிட் டக்ட்டுக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்து ட்ரான்சிஷன், ஃபிட்டிங் ட்ரான்சிஷன். இப்போ இந்த ஃபிட்டிங்க்கு பார்க்கலாம் இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு. ஃபிட்டிங் ட்ரான்சிஷன் duct size 250/200, upstream size 250/200, downstream size 300/250. இதான் இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். 250/200, 300/200. அதோடைய ஃபார்முலா டெல்டா P = C. சிங்கிறது கோஎஃபிஷியன்ட்ங்கிறது அதோடைய ஃபிட்டிங் லாஸ். இதான் கோஎஃபிஷியன்ட். இந்த ஃபிட்டிங் இதுதான் இங்கே நம்ம அப்ளை பண்ணணும். C = C டைம்ஸ் PV. இங்கே டெல்டா P ஃப்ரிக்ஷன் லாஸ் ஃபிட்டிங். ஓகே. PV வெலாசிட்டி ப்ரெஷர். VPD வேல்யூ இதுதான். வெலாசிட்டி ப்ரெஷருடைய வேல்யூ. இப்போ C உடைய வேல்யூ வந்து எப்படி நம்ம பார்க்குறதுன்னா, இந்த டேபிளில் பாருங்கள். இதோடைய இந்த டேபிளில் எப்படி இருக்குன்னா A1/A, அதாவது டவுன்ஸ்ட்ரீம்
பை அப்ஸ்ட்ரீம். இதை நம்ம டிவைட் பண்ணும்போது இந்த வேல்யூவில் இந்த ரேஷியோவில் இருந்தால், இந்த மதிப்பில் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி 60 டிகிரியில் எத்தனை கோஎஃபிஷியன்ட் வருதுன்னு நம்ம பார்க்கணும். நம்ம இங்கே அப்ளை பண்ணும்போது அப்ஸ்ட்ரீம் கிராஸ் செக்ஷன் ஏரியா 250/200 எம்எம்லேயே கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். 50,000 mm². A1 டவுன்ஸ்ட்ரீம் கிராக் செக்ஷன் 300/200 60,000 mm². A1 இப்போ இந்த A1 எதுக்காக பார்க்குறோம்னா இந்த டேபிளில் வச்சு இந்த டேபிளில் A1 வேல்யூ வச்சு தான் அதோடைய கோஎஃபிஷியன்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அதுக்காக இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். 60,000/50,000. A1/A அப்படிங்கிறது இதுலேயே இருக்கும். A1ங்கிறது பெரிய சைஸு, இது சின்ன சைஸு. இதை வச்சு தான் இங்கே A1/A அப்படிங்கிறப்ப 300/200 250/200 அதான் இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ணும்போது அதோடைய வேல்யூ 1.2. 1.2ங்கிறது <2 2க்கு கீழே இருப்பதால் 60 டிகிரி ஆங்கிள் எடுத்திருக்கோம். 60 டிகிரிக்கு நம்ம எடுக்கும்போது 0.31 வேல்யூ கிடைக்குது. இப்போ எபோவ் 4 போணுச்சுன்னா 60 டிகிரிக்கு நம்ம இந்த வேல்யூ எடுக்கணும், 0.61 எடுக்கணும். ஆனால் இப்போ நம்மளுக்கு அந்த A1/A உடைய வேல்யூ 0.1 <2 அப்படிங்கிறப்ப நம்ம 0.31 எடுத்திருக்கோம். இப்போ நம்மளுடைய ஃபார்முலா டெல்டா P = C டைம்ஸ் PV கண்டுபிடிச்சாச்சு. ஆல்ரெடி கண்டுபிடிச்சாச்சு. இந்த வேல்யூவில் நம்ம இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணும்போது C உடைய வேல்யூ 0.31, வெலாசிட்டி ப்ரெஷர் 5.86 அப்ளை பண்ணும்போது டெல்டா P = 1.817 பாஸ்கல். இது ஒரு ஃபிட்டிங்க்கு, இந்த டிரான்சிஷனுக்கு மட்டும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் அதோடைய டேபிளை நம்ம பயன்படுத்தி பார்க்கணும். இது என்ட்ரி ஃபிட்டிங். என்ட்ரி ஃபிட்டிங்கில் என்ட்ரி ஃபிட்டிங்க்கும் ஃபார்முலா சேம் தான். எல்லா ஃபிட்டிங்கும் இந்த ஃபார்முலா தான் வரும், எக்ஸப்ட் டக்ட்டுக்கு மட்டும் நம்ம இப்படி கணக்கிடணும். மற்ற ஃபிட்டிங்ஸ்லாம் அதோடைய இந்த ஃபார்முலா வச்சு நம்ம கணக்கிடலாம். இந்த டேபிளில் ஒவ்வொரு வேல்யூவும் நம்ம எடுக்கும்போது எந்த டிகிரிக்கு, இப்போ 50 டிகிரி 30 டிகிரினா இப்போ 45 டிகிரி, ஓகே 45 டிகிரியில் இந்த ரெக்டாங்குலர் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி Q1/QC இதனுடைய அதாவது இந்த பிரான்ச்சில் Q1/QC இது மெயின் டக்ட்டு, இது பிரான்ச்சில் இந்த ரெண்டு வேல்யூவும் டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வேல்யூ கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதோடைய கோஎஃபிஷியன்ட் சேஞ்சஸ் ஆகும். ஸோ இப்படி ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் அதோடைய கோஎஃபிஷியன்ட் இந்த டேபிளில் பேஸ் பண்ணி நம்ம கணக்கிடணும். இப்போ இந்த 3 ஃபிட்டிங் மட்டும்தான் நம்ம கணக்கிட்டோம். இது மாதிரி ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் இந்த டேபிளில் வச்சு பேஸ் பண்ணி நம்ம 5 டம்பர் என்ஆடி இது ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் இந்த டேபிளில் ஆல்ரெடி கோஎஃபிஷியன்ட் கொடுத்துருக்கு. இந்த கோஎஃபிஷியன்ட்டை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் ப்ரெஷர்லெஸ் கணக்கிடணும். இவ்வாறு கணக்கிடப்பட்ட ப்ரெஷர்லெஸ் கூட்டுத்தொகை மொத்தம் இது எவ்வாறு இந்த மாதிரி கணக்கிடப்பட்டிருக்கு. எல்லா ஃபிட்டிங்கும் இப்போ இதில் உள்ள எல்லா ஃபிட்டிங்கும் இந்த கால்குலேஷனில் அப்ளை பண்ணப்பட்டிருக்கு. என்ட்ரி ஃபிட்டிங், எக்ஸிட், ஏர் கிரில், 5 டம்பர், ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபிட்டிங்கும் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நான் ரிட்டன் டம்பர். இப்போ நம்ம பார்த்தது இந்த 2 ஃபிட்டிங் மட்டும்தான் சாம்பிள் பார்த்தோம். ஃபிட்டிங், ட்ரான்சிஷன் அண்டு டக்ட், இந்த 2 ஃபிட்டிங் மட்டும்தான் இப்போ நம்ம சாம்பிள் கால்குலேஷனில் பார்த்தோம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கும் நம்ம கணக்கிடணும். இதில் ரெஃபரன்ஸ் நம்பர், இதனால் நிறைய ஃபிட்டிங் வரனால இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். அப்போ தான் வந்து ஜஸ்ட் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு ஃபிட்டிங்க்கு கணக்கிட்டுருக்கோம். ஒவ்வொரு ஃபிட்டிங் கணக்கிட்டுடைய மொத்த வேல்யூ டோட்டல் 77.6 பாஸ்கல். இதை பாஸ்கலில் நம்ம கால் பண்ணுறோம். மொத்தம் டோட்டல் இது 77 பாஸ்கல். அடிஷ்னலாக சேஃப்டி ஃபேக்டர் 10% எடுத்துருக்கோம். இது என்ன ரீசன்னா, நம்ம இப்போ சாஃப்ட் டிராயிங்கை பேஸ் பண்ணி தான் இந்த கால்குலேஷன் போட்டிருக்கோம். ஆனால் சைட்டில் வந்துட்டு அடிஷ்னலாக 2 ஃபிட்டிங் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது சைட் சிச்சுவேஷனை பேஸ் பண்ணி. அப்படிங்கிறப்ப நம்ம எப்போதுமே அடிஷ்னலாக ஒரு 10%, 20% ப்ரெஷர் லாஸ் கன்சிடர் பண்ணிக்கணும். இதோடைய டோட்டல் ப்ரெஷர் லாஸ் 85. இது வெலாசிட்டி ப்ரெஷர் ஓகே. இதோடைய மைனஸ் வெலாசிட்டி ப்ரெஷரை மைனஸ் பண்ணி இந்த 85லேருந்து இந்த 70 பாஸ்கல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ ஃபேன் டயா நம்ம சொன்னோம், இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் தான், அதாவது ப்ரைமரி கால்குலேஷனுக்காக இதை பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு. அதனால் இந்த ப்ரெஷர் லாஸை நம்ம இங்கே மைனஸ் பண்ணி அதோடைய வேல்யூ தான் இங்கே வந்திருக்கு 70 பாஸ்கல். ஃபேனுடைய ஸ்டாட்டிக் ப்ரெஷர் 70 பாஸ்கல். இந்த ஸ்டாட்டிக் ப்ரெஷரை பயன்படுத்தி தான் ஃபேனுடைய சைஸு செலக்ட் பண்ணணும். அதோடைய ஃபேன் சைஸ் செலக்ட் ஆகும். இதை கால்குலேஷன் போடாமல் நம்ம செலக்ட் பண்ண முடியாது. செலக்ட் பண்ணால் டவுன் சைஸ் ஆகிறதுக்கு, இதில் ஏதாவது இந்த கால்குலேஷனில் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் டவுன் சைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டவுன் சைஸ் இருந்துச்சுன்னா ஏர் ஃப்ளோ கரெக்டாக ரீச் ஆகாது. அதாவது லாஸ்ட் கிரில் அப்படிங்கிறப்ப ரீச் ஆகாதில் ஒரு கிரில் 2 கிரில்லாம் ஓகே. இப்போ ஒரு 10-15 கிரில் வரும்போது அதில் லாஸ்ட் கிரில்ல ஏர் ஃப்ளோ வராமல் போயிடும். இந்த கால்குலேஷன் ப்ராப்பராக நீங்கள் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இன்னும் சிம்பிளாக விளக்கம்னு சொன்னால் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.